ஊமத்தை ஊமத்தம் செடியின் எல்லா பாகங்களும் மருத்துவ பயன் உடையவை பொதுவாக நோய் தணிப்பானாகவும் சிறப்பாக இசு நோய் தனிப்பானாகவும் செயற்படக்கூடும் அறுவை சிகிச்சைக்கும் மகப்பேருக்கு மயக்க மருந்தாகவும் பயன்படுகிறது ஊமத்தம் இலையை நல்லெண்ணையில் வதக்கிக் கட்ட வாதவலி மூட்டு வீக்கம் வாயுக்கட்டிகள் அண்டவாயு தாய்ப்பால் கட்டி கொண்டு வலித்தல் கட்டுதல் ஆகியவை குணமடையும் ஊமத்தம் இலைச்சாட்டுடன் சம அளவு நல்லெண்ணெய் கலந்து காய்ச்சி இளம் சூட்டில் இரண்டு மூன்று துளிகள் காதில் விட சீரலத்தால் வந்த காதுவழி தீரும் ஊமத்தம் இலையை நீரிடாது அரைத்து நல்லணையில் வதக்கி நாய்க்கடி புண்ணில் கட்ட ஆறும் ஊமத்தம் இலையின் மூன்று துளிச்சாற்றை வெள்ளம் கலந்து காலை மாலை மூன்று நாட்கள் மட்டும் கொடுக்க நஞ்சி முறியும் கடும் பத்தியமாக பகலில் தயிர் சோறும் இரவில் பால் சோறும் உப்பில்லாமல் சாப்பிட வேண்டும் ஊமத்தை பிஞ்சை எடுத்து அவரவர் உமிழ்நீரில் மையாய் அரைத்து தடவ புழு வெட்டு தீரும் புழு இறந்து முடி நன்றாக வளரும் ஊமத்தை இலை பூ விதை மூன்றையும் பாலில் அவித்து உலர்த்தி தூள் செய்து பீடியா செய்து புகைக்க ஆஸ்துமா மூச்சு மூச்சுத்திணல் உடனே குறையும் ஊமத்தை மயக்கத்தை உண்டாக்கும் தன்மையுடையது இதன் நஞ்சு முரிய தாமரைக்கிழங்கு அரைத்து பால் இருவேளை மூன்று நாள் கொடுக்க தீரும் இக்காய் பில்லி சூனியம் ஆகியவற்றை அகற்றும் முறிக்கும் ஊமத்தம் பூவை இரவு தண்ணீரில் போட்டு ஊற வைத்து மறுநாள் காலை தலைக்கு தேய்த்து ஐந்திலிருந்து ஏழு நாட்கள் குளிக்க வைத்தால் பிரமை உன்மத்தம் பைத்தியம் குணமாகிவிடும் மத்தன் தைலம் ஊமொத்தம் இலைச்சாறு ஐநூறு மிலி தேங்காய் எண்ணெய் ஐநூறு மிலி கலந்து மயில் துத்தம் முப்பது கிராம் போட்டு சுண்டக்காய்ச்சி வடிக்கவும் இதனை அனைத்து வகையான புண்களுக்கும் மேற்பூச்சாக பூச குணமடையும் மேகப்புண் நீரிழிப்புண் ஆறாத குழிப்புண் வளர்ப்புண் குணமடையும் ஊமொத்தம் காய் விதையும் மருதாணிப்பூவும் உலர்த்திய தூள் புகைக்க பேய்குணம் விலகும்